ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்வதி கார்டனுங்க. ஒரு சின்ன டூர் போகலாம் வாங்க, எங்கள் மாடி தோட்டம் டூர். இது வந்து செர்ரி பழம் செடிங்க. இது சக்கரவள்ளி கிழங்கு. அந்த பாட்டிலே மிளகா செடி ரெண்டு நட்டிருக்கேன். நான் போன ஜூலை 5ஆம் தேதி வந்து இந்த வெண்டை விதெல்லாம் போட்டேன்ல, உங்களுக்கு காமிச்சு இல்லைங்களா? அது பாருங்கள், இன்னையோட ஒரு மாதம் ஆகுதுங்க, 30 நாள் ஆகுது இந்த வெண்டை செடியெல்லாம் போட்டு. பாருங்கள், நல்ல உயரமாக வந்துட்டுருக்கு. இது பாருங்கள், பூ அரும்பெல்லாம் வைக்குதுங்க. இப்போ தான் தக்காளி செடி நட்டதை காமிச்சில்லைங்களா? இதுவும் ஜூலை 5ஆம் தேதி நட்டது தாங்க. வெண்டை, கத்திரி, கொத்தவரை எல்லாம் பூ வந்துருக்கு பாருங்க. ஆடிப்பட்டதுங்க இது. ஆடிப்பட்டது நான் முன்னாடியே நட்டுட்டேங்க. எல்லாம் பூ வந்திருக்கு பாருங்க. இது பாருங்க, தூதுவளை. இது சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. நான் தினமும் பறித்து சாப்பிடுவேங்க, காலையில் தண்ணி விடும்போது. இது ஒரு தூதுவளை. இதெல்லாம் சக்கரவள்ளி கிழங்குங்க. இங்கே ரெண்டு தக்காளி செடி. இது திராட்சை செடிங்க, இப்போ தான் கொடி ஏறுது. இது வந்து மஞ்சள், நம்ம பொங்கல் குவிக்குங்க இல்லையா அந்த மஞ்சள். இது வந்து கஸ்தூரி மஞ்சளுங்க. இது வந்து கஸ்தூரி மஞ்சள் செடி. இது ஒரு சக்கரவள்ளி கிழங்கு. இது கொடி ஏற்றினாங்க இந்த திராட்சை செடி. அது வச்சு 4 வருஷம் ஆயிடுச்சுங்க, சரியாக வரல. இதெல்லாம் அவரை செடி போட்டிருக்குங்க. இந்த கோழி அவரையில், இது மூக்குத்தி அவரை, பூனைக்காளி விதையெல்லாம் போட்டிருக்கேன். இது வந்து பூனைக்காளி விதை. இது தமட்டங்காய் விதை 3 போட்டேன், 1 தான் வந்திருக்கு. இது வந்து ரோஸ் மேரிங்க, சண்டு மல்லி. இதுவும் கஸ்தூரி இது வந்து மாயிஞ்சிங்க, மாயிஞ்சி. இது ஒரு செம்பருத்தி செடி. இது சண்டு மல்லி. இது கொத்தவரைங்க. இதுவும் கொத்தவரை, தக்காளி, வெண்டை 3 ஜூலை போன ஜூலை 5ஆம் தேதி நட்டங்க. ஒரு மாதத்தில் இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஹேர் பொட்டோட்டோங்க. இது ஹேர் பொட்டோட்டோ தான், கொடி வருது. இந்த காற்றுக்கெல்லாம் சரியாக வரலைங்க. இது அப்படி இலையெல்லாம் அசைஞ்சு அசைஞ்சு கருப்பாகிடுது. இது ஸ்வீட் பொட்டோட்டோ. இதுவும் ஸ்வீட் பொட்டோட்டோ. இங்கே பாருங்கள், இங்கேயும் வெண்டைக்காய் இருக்குது. இது வெத்தலைவள்ளி கிழங்கு. இங்கே ஒரு சண்டு மல்லி இருக்குது பாருங்கள். இது வெத்தலை செடி. இது பாரிஜாதம், இன்றைக்கி பூத்திருக்கு பாருங்கள். இப்போ தான்